வெல்கம் டு ஸ்டாலி சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எங்களுடைய பொங்கல் ட்ரிப்பு தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் ஊட்டி வழியாக தான் இன்றைக்கி வயநாடு போக போகிறோம். ஸோ இது ஊட்டி போகிற வழி தலைகுந்தா அப்படிங்கிற இடம் தான் இது. ஸோ இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஊட்டியிலிருந்து நாங்கள் என்னென்ன பார்த்தோம் அப்படிங்கிறதான் நான் ஒரு வீடியோவாக போட்டிருக்கேன், பாருங்கள். அவங்கள இண்டிகேட்டர் போட்டு தான் ஓட்டிட்டு வர்றாங்க. 4 இண்டிகேட்டர்ஸ் போட்டிருக்காங்க. ஏன்னா அங்கெல்லாம் இன்னும் மிஸ்ட் இருக்க மாட்டேங்குது, தெரியாதாட்டு இருக்குது. இறங்கி நிற்கலான் இருக்காங்க. ஜான்வரியில தான் இப்படி இருக்கும். இந்த மழை மதி இந்த தொட்டப்பேட்ட ஏரியா போக போக இன்னும் ஜாஸ்தி ஆயிடும். ரோடு இந்த வெள்ளை தான் கொஞ்சம் நேரம் தெரியுது, இல்லைன்னா சுத்தமாக தெரியாது. சாங்ஸ் எல்லாம் போச்சு இப்போ பார்த்துக்க. இது ஓரமாவா மொச ஹைட்டு பூங்குட்டி தங்கம் பூங்குட்டி 2 பூங்குட்டிடா. அங்க ஒரு பெருசு ஒண்ணு இங்க ஒன்று இருக்குது பாரு. இங்க வருமா 1 2 3 4 5 6 7 8 10. அங்க ரொம்ப பூங்குட்டி ஒன்று இருக்குது. போடுது பாத்துக்கணும். ஆமா சரியில்லை, கால் உதைக்குது, கால் சரியில்லை, உதைக்குது. இல்ல அவங்க நின்னுட்டு தான் இல்லம்மா, அது அந்த சைடு தான். அது ரொம்ப பூங்குட்டி தெரியுதாமா? அது சுத்திட்டு ஓகேவாம்மா. நம்ம அந்த பக்கம் அவங்க பார்த்த கேட்டு நம்ம அங்கே பார்த்துக்கிட்டு இருந்த பார்த்தா இந்த பக்கம். நான் இப்போ உங்களுக்கு ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். ஆக்சுவலாக நம்ம எல்லாருமே கூகுளில் சர்ச் பண்ணி, அதாவது சவுத் இந்தியாவில்
வைல்ட் லைஃப் சாங்சுரி, அதாவது வந்து அனிமல் சைட்டிங்ஸ்னு பார்த்தோம்னா, செக் பண்ணி பார்த்தோம்னா முதுமலை அண்டு பந்திப்பூர் மட்டும்தான் நமக்கு காட்டும். நமக்கு அதுதான் ஆக்சுவலி தெரியும். ஆனால் ஆக்சுவலி நமக்கு அதை விட சைட்டிங்ஸ் அதிகமாக இருக்கிற இடம் வந்து முத்தங்கால வயநாட்டில் முத்தங்காங்கிற ஒரு பிளேஸ் இருக்குது. அது எனக்கே ரொம்ப நாளுக்கு தெரியாது. இப்போ சமீபத்தில் மீன்ஸ் ஒரு 1 or 2 years பிஃபோர் தான் எனக்கு தெரியும். அதுக்கு முந்தி நான் இந்த அனிமல் சைட்டிங்ஸ்க்கு வேண்டி பந்திப்பூர் அண்டு மசனகுடியெலாம் நிறைய ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஆனால் நம்ம நினச்ச டயத்தில் நம்ம கன்ஃபார்மாக பார்க்க முடியும் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா டீர் பார்க்கலாம். அதாவது ஐ மீன் ஸ்பாட்டட் டியர் கன்ஃபார்மாக பார்க்கலாம். ஸ்பாட்டட் டியர் தான் கன்ஃபார்ம் பார்க்க முடியும் ஆக்சுவலி. எலிஃபெண்ட் சைட்டிங்லாம் ரொம்ப ரேர் தான். லக் இருந்தால் பார்க்கலாம், இல்லைன்னா பார்க்க முடியாது. ஆனால் அங்கேருந்து ஒரு 60 kilometers தான் டுவர்ட்ஸ் மசினகுடி, டுவர்ட்ஸ் பந்திப்பூர், தென் குண்டால்பேட், தென் வயநாடு. ஒரு 60 kilometers தான் வரும், பெரிய டிஸ்டன்ஸ்லாம் கிடையாது. அந்த ரூட்டில் போனீங்கன்னு வைங்களேன், இப்போ ஆக்சுவலி நீங்கள் எலிஃபெண்ட் லவர்ஸாக இருந்தீங்கன்னா 100% அந்த வயநாடு ஃபாரஸ்ட்குள்ளே என்டர் ஆகிட்டிங்கன்னா 100% நீங்கள் டெய்லியும் நாட் ஒன்லி சீசன், ட்ரை சீசன் அண்ட் ரெய்னி சீசன், எந்த சீசன்லேயும் 100% நீங்கள் எலிஃபெண்ட்டை பார்க்கலாம். நெக்ஸ்ட் நாங்கள் ஒரு ஹோட்டல் போகிறோம், ஜூப்ளி அப்படிங்கிற ஹோட்டல். இது சுல்தான் பத்தேரியில் இருக்குது. நாங்கள் என்னென்ன சாப்பிட்டோம் அப்படிங்கிறது நெக்ஸ்ட் வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். தேங்க்யூ.